ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் காளிச்சரண் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது க்ரீன் ஹோம் காளி யூடியூப் சேனல். இதில் சிவில் சம்மந்தமான அனைத்து வேலைகளும் நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தெரியும், புதுசாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு செங்கற்கள் எப்படி தயார் செய்கிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு ஃபேக்ட்ரியிலே போய் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த வீடியோ உள்ளுக்குள்ளே இருக்க போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நம்ம 10 ரூபா 11 ரூபா 12 ரூபான்னு வாங்கக்கூடிய ஒரு செங்கற்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செங்கற்கள் ஒயர் கட் பிரிக்னு சொல்லுவாங்க. என்னங்க புதுசாக இருக்கா? ஆமாங்க, இந்த கல் பார்த்திங்கன்னா விலையும் அதிகம், பட் அதனுடைய குவாலிட்டியும் அதை விட அதிகம். ஸோ எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அந்த ஒயர் கட் பிரிக் அப்படின்னா என்னங்கிறத தவறாமல் பாருங்கள். இதாங்க அந்த செட்டப். ஒயர் கட் பிரிக் அப்படின்னு சொல்கிறா பார்த்தீங்களா, அந்த கல் எப்படி கட் பண்ணுறாங்க, எப்படி வருது அப்படிங்கிறதுக்கான ஃபுல் விளக்கமும் இதுதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது எப்படி தயாரிக்கிறாங்கங்கிறத நீங்கள் இதில் பார்ப்பீங்க. இதுதான் அந்த மிஷினு. செங்கற்கள் சைஸாக வர்றதுக்கான மிஷின் இது தான். அது வழியாக தான் உங்களுக்கு களிமண் வரும். அந்த கன்வேயர் பெல்ட் இருக்குது பார்த்திங்களா, அது வழியாக மிக்ஸ் பண்ண அந்த களிமண் கலவையை அதில் போட்டு கன்வேயர் பெல்ட் மூலயமா இந்த மிஷின் உள்ளுக்குள்ளே இருக்க கொட்டி, அந்த மிஷினானது அதை கம்ப்ரஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்க ஹோல்ஸ் இல்லாமல் இது வழியாக சைஸ் பண்ணி நமக்கு கொடுக்கும். ஸோ ஆளுங்க லஞ்ச் போயிருக்காங்க. இன்னும் ஒரு சிறிது நேரத்துலேயே இந்த மிஷினை நமக்கு மூவ் பண்ணி காட்டுவாங்க. ஸோ எப்படி நம்ம வருதுங்கிறத பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா அதில் கட் பண்ண அந்த செங்கற்கள் இதில் தாங்க காயும். இதில் ஒரு 2-3 நாள் ஃபுல்லாகவே ட்ரை ஆகுங்க. அதாவது வெயிலில் காய வைக்க மாட்டாங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஷெட்டு போட்டு அந்த ஷெட்டுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறத நிழலில் காய வைப்பாங்க. இது ஃபுல்லாக பச்சைக்கல், அதாவது ஹீட் பண்ணாத டெம்பரேச்சர் ஏறாத கல், பச்சைக்கல்லுன்னு சொல்லுவாங்க. இதில் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு இதிலேருந்து இந்த கல் எடுத்து கொண்டு போயிட்டு ஹீட்டிங் ப்ராசஸ்க்கு வைப்பாங்க. ஸோ எவ்வளோ கல் அடிக்கிருக்காங்க பார்த்திங்களா. இதில் அட்டன் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு 3 லட்சம் கல் இதில் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒர்க்கர்ஸ்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேப்பாக வைக்கும் பொழுது கல்லுக்கு 4 சைடுமே உங்களுக்கு காற்று நிறையா போகிறதுனால சீக்கிரம் அது காஞ்சிடும். வெயிலில் ஏன் காய வைக்க மாட்டாங்க அப்படின்னா, வெயிலில் காய வச்சாங்கன்னா உடனே ட்ரை ஆகும். உடனே ட்ரை ஆகும் பொழுது அதில் கிராக்ஸ் நிறையா வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இது நிழலில் காய வைக்கிறாங்க. சம்டைம்ஸ் நிழலில் உங்களுக்கு நல்லா காற்றோட்டம் இல்லை அப்படின்னா அதுக்கு ஃபேன்லாம் கூட அவங்க போட்டு வச்சுருக்காங்க. ஃபேன் போட்டுலாம் அவங்க காய வைக்கிறாங்க. ஸோ இவ்வளோ ப்ராசஸில் இருக்குது. ஏன்னா இந்த கல் பார்த்திங்கன்னா முழுக்க உங்களுக்கு மிஷின் மூலியமாகவே ரெடி ஆகுது. ஸோ அதனுடைய குவாலிட்டி அதிகமாக நமக்கு கிடைக்கும். கல்லினுடைய வெயிட்டும் சரி, கல்லினுடைய ஸ்ட்ரென்த்தும் சரி, அளவுக்கு அதிகமாகவே இந்த கல்லில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஷெட்டு பாருங்கள். இது ஒரு 3 லட்சம் கல் இதில் காய வச்சுருக்காங்க. இந்த கல்லுடைய சர்ஃபேஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஒரு சின்ன கிராக் கூட இருக்காது. சைஸும் பார்த்திங்க அப்படின்னா அக்யூரேட்டான சைஸ்க்காக இருக்கும். நீங்கள் மெஷர்மெண்ட் டேப்பில் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 9 இன்ச்சுனா 9 இன்ச்சு இருக்கும். 9 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு இதுதான் அந்த கல்லினுடைய சைஸு. அக்யூரேட்டாக இருக்குங்க அந்த கல்லோட சைஸு. ஒரு மாதிரி கிராஸாக அந்த கல்லோட சர்ஃபேஸில் இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. அது கல் கட்டடம் போட்டதுக்கப்புறமேட்டு பூச்சி நமக்கு நல்லா க்ரிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டிசைன் அதில் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது கல்லினுடைய
ஃபினிஷிங் வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த இடம் தாங்க, இந்த மண்ணை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவாங்க. ஸோ அந்த மண் கலவையாக மாறுறதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுருவாங்க. இதில் நல்லா ஊறினதுக்கப்புறமேட்டு இந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து தான் நமக்கு அந்த கன்வேயர் பெல்ட்டில் போடுவாங்க. இந்த தண்ணியில் ஊறின இந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து அந்த கன்வேயர் பெல்ட் இருக்கக்கூடிய ஏரியாவில் போடுறதுக்கு கூட ஜேசிபி தாங்க இவங்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ மேனுவலாக பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் வந்து ஒரு 40 to 50% தான் இருக்காங்க. மற்றபடி எல்லாமே மிஷினரிஸ் மூலியமாக தான் ஒர்க் ஆகுதுன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. ஸோ லேபர்ஸ் எதுக்கு அப்படின்னா அந்த கல்லை எடுத்து அடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒர்க்குகளுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து லேபர்ஸ் அதிகமாக இதுக்கு யூஸ் ஆகுறாங்க. ஜேசிபி மூலியமாக அந்த கலவையை எடுத்துகிட்டு வந்து இந்த வழியாக தான் கொண்டு வந்து மேலே கொட்டுவாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரேம்ப்பு மேலே ஜேசிபி ஏறி இந்த கொட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து ஈரக்கலவை. அது மேலே கொட்டிடுவாங்க. ஏர் கம்ப்ரஸர் மூலிமா இந்த கல் வந்து ரொம்ப டைட்டாக சாலிடாக சைஸாக பேக் ஆகிறதுனால உங்களுக்கு கல்லினுடைய வெயிட்டும் கல் வந்து ஒரு சின்ன ஹனிகோம்ஸ் கூட உள்ளுக்குள்ளே இருக்க இல்லாமல் உங்களுக்கு கேக் மாதிரி நமக்கு கிடைக்கிது. ஒர்க்கர்ஸ் வந்துட்டாங்க, மிஷின் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லாமே வேஸ்ட்டு ஆயிலு க்ரீஸு இதெல்லாம் போட்டு இந்த மிஷினரிஸினுடைய சர்ஃபேஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்களா மேலே மண்வெட்டியால் வெட்டி போடுறாங்க பார்த்தீங்களா கன்வேயர் பெல்ட்டில். ஸோ அந்த கன்வேயர் பெல்ட் மூலயமா இந்த கலவையானது மேலே வரும். வெட்டி போடுறாங்க பாருங்கள். ஸோ இது மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவாங்க. இந்த கன்வேயர் பெல்ட் மூலயமா அது நேராக மேலே மிஷின் உள்ளுக்குள்ளே இருக்க போயிடும். எவ்வளோ ஸ்லோவாக கன்வேயர் பெல்ட் மூவ் ஆகுது பார்த்தீங்களா. போயிட்டு இந்த மிஷின் உள்ளுக்குள்ளே இருக்க அந்த களிமண் கலவை விழுந்துடும். விழுந்துட்டு இது பார்த்திங்களா உள்ளுக்குள்ளே இருக்கிறது 4 அடிக்கு ஒரே சைஸாக அந்த கலவை வருது. அதை கட் பண்ணி எடுக்கிறாங்க. அடுத்து பேஸில் வச்சு உங்களுக்கு கம்ப்ரஸர் மூலியமாக கட் பண்ணுறாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ரஸர் மூலியமாக தான் ஒர்க் ஆகுது. அட் அண்ட் டைமில் 10 கல் வந்து இதில் கட் பண்ணுறாங்க. ஒரு சின்ன கம்பி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த கம்பி மூலியமாக இந்த கல் வந்து கட் பண்ணுறாங்க. ஸோ அதைத்தான் நம்ம வந்து ஒயர் கட் பிரிக்ஸ்னு சொல்கிறோம். அந்த கம்பியை தான் ஒயர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கம்பி மூலியமாக இந்த கல் வந்து கட் ஆகிறதுனால ஒயர் கட் பிரிக்னு சொல்லுவாங்க. இதில் இவங்களுடைய கம்பெனி லோகம் முதற்கொண்டு கல்லில் வந்து அச்சாகும். ஸோ அந்த டைமிங் பாருங்கள், உள்ளேருந்து கல் வருது, அதை வந்து 10 கல்லாக கட் பண்ணுறாங்க மிஷின் மூலியமாக. கட் பண்ண கல் அடுத்த பேஸில் போய் நிற்கிது. அதை அங்கிட்ட ஒரு 2 பேர் வந்து அடுக்கி வைக்கிறாங்க, வண்டியில் அடுக்கி. இதிலேருந்து கொண்டு போய் கல் காஞ்சிட்ருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா அந்த ஷெட்டில், அந்த இடத்துல இவங்க அடுக்கிட்டு வந்துடுவாங்க. இதில் சைடில் கீழே விழுவுதே அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் அன்சைசஸ். இதை வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணிடுவாங்க, மறுபடியும் எடுத்து மேலே கன்வேயர் பெல்ட்டில் போட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்களா ஒரு கல் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் நடக்குது அப்படின்னு. நம்ம ஒரு கல் வந்து 12 ரூபா வாங்குகிறோன்னு யோசிக்கிறோம். பட் ஆனால் அந்த கல்லுக்கு பின்னாடி எவ்வளோ வேலைகள் இதில் இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இவ்வளோ வேலைகளையும் தாண்டி தான் இந்த கல்லானது நம்ம கைக்கு கிடைக்கிது. இந்த கல்லில் வந்து இன்னொரு பெட்டர் பெனிஃபிட் நமக்கு கஸ்டமரான நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, கல் வந்து அக்யூரேட் சைஸில் இருக்கிறதுனால நீங்கள் கட்டடம் போடும் பொழுது அதனுடைய சர்ஃபேஸ் வந்து ஒரே ஸ்மூத்தாக இருக்கும். அதாவது தூக்குன்னு சொல்லுவாங்க, அது ஒரே ஸ்மூத்தாக ஒரே லெவலாக இருக்கிறதுனால பூச்சி கனமானது உங்களுக்கு ரொம்ப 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 கம்மியாக வரும்.
மற்ற லோக்கலில் கிடைக்கிற கல்லெலாம் நீங்கள் வாங்கி கட்டும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு கல் சின்னதாகவும் ஒரு கல் பெருசாகவும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அது நிறையா வரும். அந்த மாதிரி வரும் பட்சத்தில் அந்த கல்லை பயன்படுத்தி நம்ம பிரிக் ஒர்க் பண்ணும் பொழுது அதனுடைய சர்ஃபேஸ் பூசுறதுக்கான கலவகனம் வந்து 1லேருந்து 1.5 இன்ச்சு இந்த மாதிரி வரும். பட் ஆனால் இந்த கல்லை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பூச்சிக்கணங்கிறது கீழே ஒரு 1/2 இன்ச்சுக்கு பூச்சிக்கணம் வந்துச்சுன்னா அதே 1/2 இன்ச்சு மேலேயும் வரும். அதனால் உங்களுக்கு வந்து சிமெண்ட்டு, மணல், லேபரு இது எல்லாமே மிச்சமாகும். செவுரு நீங்கள் பிரிக் ஒர்க் பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த செவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் உங்களுக்கே தெரியும். ஜேசிபி அள்ளி கொண்டு வந்து அந்த கலவையை போடுறாங்க பாருங்கள். இப்போ அந்த ஷெட்டில் காஞ்சிட்டு இருந்த கல் அதுக்கு அடுத்த ப்ராசஸாக என்ன ஆகும்னா இந்த இடத்துக்கு தாங்க வரும். இந்த இடம் தாங்க இந்த ஹீட்டிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம். இப்போ இது உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு கல் கூட இல்லை. ஏன் அப்படின்னா நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹெவி ரெயின். ஸோ அந்த ஹெவி ரெயினில் இந்த கல் வைக்கிற இடங்கள் எல்லாமே பழுதடைஞ்சிருச்சு. ஸோ அதை அவங்க சரி பண்ணுறதுக்கு 1 வீக் ஆயிடுச்சு. அதனால் அவங்க ஹீட்டிங் ப்ராசஸ் எதுவும் பண்ணலை. ஸோ இது உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக அந்த காஞ்சி போன பச்சைக்கல்லை ஃபுல்லாக அடுக்கிடுவாங்க. அடுக்கிட்டு இதுக்கு சைட்லலாம் கறி கொட்டை மரம் இதெல்லாம் போட்டு ஹீட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதை ஹீட் பண்ணி டெம்பரேச்சர் நல்லா ஏறினதுக்கப்புறமேட்டு 20 டேஸ் கழித்து அதில் கல் எடுக்க ஆரம்பிப்பாங்க. இதில் ஹீட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு இதில் எடுக்கிற கற்கள் அனைத்தையும் ஒவ்வொரு சைட்டுக்கும் டெலிவரி பண்ணிடுவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுசாக பார்த்தீங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.